day. Belch. Belch அப்படினா ஏப்பம் அப்படினு அர்த்தம். So இன்னொரு சிம்பிளர் இங்கிலீஷ் வேர்ட் பாத்தீங்க அப்படினா burp. So இந்த வேர்ட்லயே burp அப்படின்னு சொல்லும் போதே ஏப்பத்தோட சவுண்டுக்கு மேட்சிங்கா இருக்கும். நிறைய பேர் இதை burp அப்படின்னு சொல்லுவாங்க. பட் கரெக்டான ப்ரொனன்சியேஷன் பாத்தீங்கன்னா burp. இங்க இருந்து burp அப்படி வரணும். And this is the most used word. மீனிங் பாத்தீங்கன்னா நம்ம வயிற்றுல இருந்து ஏர் வாய் வழியா ரிலீஸ் ஆகும்போது ஒரு சவுண்ட் கிரியேட் ஆகும். அதுதான் நம்ம வந்து பெல்ச் இல்லைன்னா ஏப்பம் அப்படின்னு சொல்றோம். ஸோ சென்டென்ஸ் ஃபார்மேஷன் பாத்தீங்கன்னா the baby let out a loud and a satisfied belch. குழந்தை மிகவும் சத்தமான திருப்தியான ஏப்பத்தை வெளியிட்டது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். And every time you belch or burp, please do say excuse me because we learned to be courteous yesterday. Thank you so much for watching. See you guys in the next video.